அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஜேஜே பேரடைஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனலில் பேர்ட்ஸ் பற்றின வீடியோஸ், அதாவது ஃபின்ச்சஸ், பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல், ஸ்பேரோஸ் பற்றின வீடியோஸ் நிறையவே இருக்குது. எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோவில் ஃபின்ச்சஸை வளர்ப்பது எப்படி, அதாவது ஃபின்ச்சஸனுடைய ப்ரீடிங், கிளச்சு, எக்லேயிங் பற்றின விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஃபின்ச்சஸ் பேர்டுடைய நேட்டிவ் ஆஸ்திரேலியா. இது ஒரு ரொம்ப சிறிய பறவையாகும். இதனுடைய லெங்த், அதாவது தலையிலிருந்து வால் வர மொத்த நீளமே 4 இன்ச்சஸ் தான் இருக்கும். நம்ம ஊர் சிட்டுக்குருவி மாதிரி ஃபின்ச்சஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். கேஜுக்குள்ளே ஒரு இடத்துல நிற்காது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபின்ச்சஸை ப்ரீட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஃபின்ச்சஸ்க்கு தேவையான சைஸில் கேஜ், நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, கட்டில் ஃபிஷ் போன், முட்டை வைக்க தேவையான என்வாயர்மெண்ட்டு, இதெல்லாம் உங்கள் ஃபின்ச்சஸ்க்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபின்ச்சஸ் சீக்கிரமே ப்ரீட் ஆயிரும். ஸ்டார்டிங்கில் பேசிக் வெரைட்டியான ஜீப்ரா ஃபின்ச்சஸை நீங்கள் வளர்த்திங்கன்னா அது உடனே ஈஸியாக ஹெல்த்தியாக ப்ரீடாக வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு, ப்ரீடிங் கேஜ் லொக்கேஷன். நீங்கள் ஃபின்ச்சஸோட கேஜை எந்த இடத்துல வைக்க போகிறீங்கன்னு ஸ்டார்டிங்லேயே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேஜை வைக்கிற இடத்த அடிக்கடி மாற்றக்கூடாது. ஃபின்ச்சஸ் ஒரு சென்சிட்டிவான பறவை, அது தனிமை அதிகமாக விரும்பும். முக்கியமாக பேர்ட்ஸ் ப்ரிடேட்டர்ஸ் கேஜ் பக்கத்தில் வரவே கூடாது. அதாவது பூனை, பல்லி, எலி இது மாதிரியான ப்ரிடேட்டர்ஸ் கூண்டு பக்கத்தில் வரவே கூடாது. பூனை, எலி, பல்லியை பார்த்து ஃபின்ச்சஸ் பயந்துடுச்சுன்னா அந்த ஃபின்ச்சஸ் ப்ரீட் ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ப்ரீடிங் ஆகாமல் போவதற்கு கூட சான்சஸ் இருக்குது. அதுபோல் நீங்களும் கூட ஃபின்ச்சஸ் கேஜ் பக்கத்தில் அடிக்கடி போனீங்கன்னா அது ப்ரீட் ஆக கொஞ்சம் சிரமப்படும். அதனால் வீட்டு போர்ட்டிகோவிலையோ இல்லை வீட்டு என்ட்ரன்ஸ் டோர் பக்கத்துலையோ ஃபின்ச்சஸ் கேஜை வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு, ப்ரீடிங் கேஜ் சைஸ். நீங்கள் ஃபின்ச்சஸ்க்கு செப்பரேட் ப்ரீடிங் கேஜ் செட் பண்ணினீங்கன்னா மினிமம் 1 அடி நீளம், 1 அடி உயரம், 1 அடி அகலத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கேஜ் சைஸ் கொடுக்கணும். இந்த கேஜ் சைஸ் மினிமம் சைஸ் தான். உங்களுக்கு இட வசதி இருந்தால் இதை விட பெரிய சைஸில் கூட கேஜ் வைக்கலாம். அதுபோல் காலனி ப்ரீடிங் செட் பண்ணிங்கன்னா நீங்கள் எத்தனை ஜோடி ஃபின்ச்சஸை கேஜுக்கு விடணும்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கேஜ் சைஸ் பெருசாக இருக்கணும். ஃபின்ச்சஸுடைய ப்ரீடிங்காக நீங்கள் ப்ரீடிங் பாக்ஸ், பிளாஸ்டிக் கூட, பாட்டு, வேஸ்ட் பெயிண்ட் டப்பா இதெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். ஃபின்ச்சஸ் ரொம்ப சின்ன பறவைங்கிறதுனால இது எல்லாமே சின்ன சைஸில் இருந்தால் போதுமானது. பட் நீங்கள் ப்ரீடிங்காக எதை செட் பண்ணாலும் அதை கேஜுக்குள்ளே தான் செட் பண்ணணும். அதுபோல் நீங்கள் ப்ரீடிங்காக எதை செட் பண்ணாலும் நீங்கள் அதை கேஜில் உயரமான இடத்துல தான் செட் பண்ணுங்கள். அதை தான் ஃபின்ச்சஸும் விரும்பும். நீங்கள் பாட்டை செட் பண்ணியிருந்தீங்கன்னா பாட்டுக்கு மூடி போட வேண்டாம். பாட்டுக்கு மேலே மூடி வச்சுருந்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் மூடி மேலே கூடு கட்ட ஆரம்பிக்கும். தென் ஃபுட்டு. ஃபின்ச்சஸ்க்கு மிகவும் பிடித்தமான உணவு தினை தான். வெஜிடபிள்ஸை பொறுத்தவரையில் கீரை, கொத்தமல்லி, கேரட், பீட்ரூட் இதெல்லாம் கொடுக்கலாம். பட் சின்ன பீஸாக கட் பண்ணியோ துருவியோ கொடுக்கணும். இதெல்லாம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். இதை மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி கேர் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஃபின்ச்சஸ்க்கு கொடுக்கணும். வெஜிடபிள்ஸு சாப்பிடாமல் கேஜுக்குள்ளே மீதி இருந்துச்சுன்னா 2 to 3 ஹவர்ஸில் அதை வெளியே எடுத்துடணும். ஃபின்ச்சஸ் கொஞ்சமாக தான் சாப்பிடும், பட் நிறைய தினையை வேஸ்ட் பண்ணும். நீங்கள் ஆட்டோமேட்டிக் ஃபுட் ஃபீடரை யூஸ் பண்ணிங்கன்னா தினையோட வேஸ்டேஜை குறைக்கலாம். அதுபோல் வேஸ்ட் ஆகிற ஃபுட்ஸு கேஜுக்குள்ளே ரொம்ப சிந்தி கிடக்கும். ஃபின்ச்சஸ் டெய்லி குளிக்கிறதுனால வாட்டரும் கேஜுக்குள்ளே சிந்தும். அதனால் வேஸ்ட் ஃபுட்டும் வாட்டரும் சேர்ந்து பேட் ஸ்மெல் வரும். ஸோ வேஸ்ட்டை நீங்கள் அடிக்கடி கேஜிலேருந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்கும். உங்கள் ஃபின்ச்சஸ் கேஜுக்கு நீங்கள் ட்ரே ப்ரொவைட் பண்ணியிருந்தீங்கன்னா வேஸ்ட்டை க்ளீன் பண்ணுவது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தென் வாட்டர். ஃபின்ச்சஸ் டெய்லி குளிக்கிறத விரும்பும். ஸோ குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் நீங்கள் டெய்லி ஃப்ரெஷ் வாட்டர் வைக்கணும். ஃபின்ச்சஸ் கூடு கட்டி முட்டையிடும் வகையை சேர்ந்த பறவை. ஸோ ஃபின்ச்சஸ் ப்ரீட் ஆகிற ஸ்டேஜ் வந்த உடனே நீங்கள் அதுக்கு நெஸ்டிங் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணணும். தேங்காய் நார் அல்லது காஞ்ச புல் இதெல்லாம் நீங்கள் கேஜுக்குள்ளே ஒரு கார்னரில் வச்சாலே அதுவாக எடுத்து நீங்கள் கேஜில் செட் பண்ணியிருக்கிற பாட், ப்ரீடிங் பாக்ஸ் அல்லது பிளாஸ்டிக் டப்பாவில் கொண்டு போய் கூடு கட்டும். கூடு கட்டி தான் முட்டையிடும். ஃபின்ச்சஸ் ஒரு கிளச்சுக்கு 3 to 6 முட்டை வரைக்கும் வைக்கும். இந்த ஃபின்ச்சஸுடைய இன்குபேஷன் பீரியட் 14 நாள்லேருந்து 16 நாட்கள் மட்டும்தான். இந்த ஃபின்ச்சஸுடைய சிக்ஸு 30 நாள்லேயே நெஸ்ட் அவுட் ஆயிரும். தென் அடுத்த ஒரு 15 நாள்லேயே ஃபின்ச்சஸ் அடுத்த கிளச்சுக்கும் ரெடி ஆயிரும். தென் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் மாதிரி ஃபின்ச்சஸை நீங்கள் டேம் பண்ணி வளர்க்க முடியாது. ஸோ டேம் பண்ணி பெட் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபின்ச்சஸை வளர்க்க வேண்டாம். அதுபோல் ஃபின்ச்சஸை வளர்க்க நினைக்கிறவங்க ஸ்டார்டிங்கில் பேசிக் வெரைட்டியான ஜீப்ரா ஃபின்ச்சஸை வளர்த்து ப்ரீட் பண்ணி பழகிட்டு
அதுக்கப்புறமா நீங்கள் ஹையர் மியூட்டேஷன் ஃபின்ச்சஸை வாங்கி வளர்ப்பது தான் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். தேங்க்யூ.